28 லட்சம் சம்பளத்தை துறந்து நாட்டுக்கோழி விற்பனையில் 1 கோடி சம்பாதிக்கும் ஐ.டி.ஐ. பட்டதாரி. இன்றைய காலகட்டத்தில் படித்து முடித்தவுடன் அதிகமானோர் வேலைக்கு செல்ல வேண்டும் என்பதில்தான் ஆர்வம் இருக்கின்றனர். சொந்த தொழில் செய்ய ஆர்வம் காட்டுவதில்லை. அதுவும் விவசாயம் சார்ந்த தொழில் என்றால் யாரும் அந்த பக்கம் வருவதில்லை. ஆனால் ஒரு சிலர் மட்டுமே துணிந்து சொந்த தொழில் இறங்கினர். ஐதராபாத்தை சார்ந்த சாய்.கேஸ் என்பவர் பிரபலமான சாப்ட்வேர் நிறுவனத்தில் ஆண்டுக்கு 28 லட்சம் ரூபாய் சம்பளத்தில் வேலை செய்து கொண்டிருந்தார். வாரணாசி ஐ.டி.ஐ.யில் பொறியியல் துறை பட்டம் பெற்ற சாய்.கேஸ் தனது நண்பர்களுடன் சேர்ந்து நாட்டுக்கோழி விற்பனையில் ஈடுபட முடிவு செய்தார். ஏற்கனவே ஹாமந்தர் ரெட்டி என்பவர் பல ஆண்டுகளாக கோழி பண்ணை தொழிலில் ஈடுபட வேண்டும் என்ற எண்ணத்தில் இருந்தார். அவருக்கும் கோழி வியாபாரம் குறித்து நன்கு தெரிந்திருந்தது. இதையடுத்து அவருடன் சாய்.கேஸ் கூட்டு சேர்ந்து அவர்கள் 2 பேரும் மெக்காத் சமி உசேன் என்பவருடன் சேர்ந்து கண்ட்ரி சிக்கன் கோ என்ற நிறுவனத்தை கொரோனா காலத்தில் தொடங்கினர். பொதுவாக பிராய்லர் கோழி தான் அதிகமாக சாப்பிடுவார்கள் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. ஆனால் சாய்.கேஸ் நாட்டுக்கோழி விற்பனையில் இறங்கினார். அவர்களின் முடிவை பார்த்து பலர் கிண்டல் செய்தனர். ஆனால் அதை பற்றி கவலைப்படாமல் விவசாயிகளுடன் ஒப்பந்தம் செய்து கொண்டு நாட்டுக்கோழி வர்த்தகம் ஈடுபட்டனர். இயற்கையான முறையில் திறந்த வெளியில் நாட்டுக்கோழிகள் வளர்க்கப்படுவது குறித்து கிராம விவசாயிகள் இதில் பயனடைவதும் குறித்து விளம்பரம் செய்தனர். அதோடு கோழிகள் இயற்கையான முறையில் வளர்க்கப்படுவதால் கோழியின் ருசி மிகவும் சுவையாக இருந்தது. சாய்.கேஸ் கம்பெனி மூலம் ஆரம்பிக்கப்பட்ட கோழி இறைச்சி கடைகள் மிகவும் சுத்தமாகவும் சூப்பர் மார்க்கெட் போலவும் மக்களை கவரும் விதமாக அமைந்தன. வழக்கமாக கோழிக்கறி கருப்பு பிளாஸ்டிக் பைகளில் கொடுப்பது வழக்கம். ஆனால் சாய்.கேஸ் நிறுவனம் அதிலிருந்து மாறுபட்டு மக்கள் விரும்பும் வகையில் இறைச்சி பேக்கிங் செய்து கொடுத்தனர். அதோடு கடையில் கோழி இறைச்சி தொடர்பாக எந்த வித வாசனையும் வராமல் பார்த்து கொண்டனர். இதனால் கம்பெனி ஆரம்பித்த ஒரே வாரத்தில் 13 லட்சம் வர்த்தகம் நடந்தது. தற்போது பல்வேறு ஆன்லைன் நிறுவனங்களுடன் இணைந்து நாட்டுக்கோழி கறி மக்களுக்கு நேரடியாக விற்பனை செய்து வருகின்றனர். 15,000 விவசாயிகள் சாய்.கேஸ் நிறுவனத்துடன் இணைந்து அவர்களுக்காக நாட்டுக்கோழிகளை வளர்த்து கொடுக்கின்றனர். விவசாயிகள் 6 மாதம் கோழியை வளர்த்து சாய்.கேஸ் நிறுவனத்தினிடம் விற்பனை செய்து கொள்ளலாம். நாட்டுக்கோழி கறியை சமைத்து கொடுக்கும் நோக்கத்தில் சொந்தமாக ஐதராபாத்தில் உட்பட சில இடங்களில் கண்டென்ட்ரி சிக்கன் ரெஸ்டாரண்ட்களை திறந்திருக்கின்றனர். இப்போது கம்பெனியின் வருமானம் ஒரு மாதத்திற்கு 1.5 கோடி அதிகரித்தது இருக்கிறது. அடுத்த நிதியாண்டில் கம்பெனியின் வருவாயை 50 கோடியாக அதிகரிப்பதே தங்களது இலக்கு என்று சாய்.கேஸ் தெரிவித்துள்ளார். சென்னை உட்பட தென்னிந்தியா முழுவதும் 100 கடைகளை தொடங்கவும் திட்டமிட்டுள்ளார். இது குறித்து சாய்.கேஸ் கூறுகையில், நாங்கள் இப்போது 5 வகையான நாட்டுக்கோழிகளை விற்பனை செய்கிறோம். ஒரு கோழி முழுமையாக வளர 6 மாதங்கள் எடுத்துக்கொள்கிறது. நாங்கள் குறைந்த செலவில் இயற்கையான முறையில் கோழிகளை வளர்த்து தரமான இறைச்சி மக்களுக்கு வழங்குகிறோம். தற்போது அசில் உள்பட 3 வகையான கோழிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து வருகிறோம். குறுகிய காலத்தில் 100 கிளைகளை தொடங்கி முயற்சி எடுத்து வருகிறோம் என்று தெரிவித்தார். இப்போது சாய்.கேஸ் ஆண்டுக்கு நிகர லாபமாக 1 கோடி வருமானம் ஈட்டுகிறார். இவரிடம் இப்போது 70க்கும் மேற்பட்ட 70 பேர் வேலை செய்து வருகின்றனர்.